ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கவிதா ஹரி. இங்கே பாருங்கள், என்னோடய செடியெலாம் என் வீட்டில் நான் இவ்வளோ அழகாக பாட்லேயே தாங்க வளர்த்துருக்கேன். நீங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு ஃப்ளார்லாம் வந்திருக்குது. இது பாருங்கள், செம்பருத்தி செடி சின்ன கிளை தாங்க வச்சேன். அவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு. நம்ம சாமி படத்துக்கு டெய்லி தேவையான பூவே எனக்கு இதில் கிடச்சிருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு செயலாக இருந்தாலும் நம்ம செய்கிறத பொறுத்து தாங்க இருக்குது. நம்ம இஷ்டப்பட்டு செஞ்சோன்னா எல்லாமே அழகாக வரும். இங்கே பாருங்கள், இவங்கெல்லாம் குட்டி குட்டி செடியாக தான் நம்மக்கிட்ட வந்தாங்க. ஆனால் பாருங்கள் எவ்வளோ பெருசாக அழகாக பசுமையாக இருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் காலையில் பார்க்குறதுக்கே நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம நினைக்கிறோம் நமக்கு இதுதான் சந்தோஷம், அதுதான் சந்தோஷம். நீங்கள் பாருங்கள், மணி பிளான்ட்லாம் எவ்வளோ க்ரீனிஷாக அழகாக இருக்குன்னு நம்ம செடியை காலையிலே எழுந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக மனசுக்கு சந்தோஷமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இது அடோனில் வகை தான். சின்னதாக தாங்க இருந்தது. ஆனால் இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா அழகாக இருக்குது சொல்லிட்டு எல்லாமே பாட்டில் தாங்க வச்சுருக்கேன். ஆனால் பாருங்கள் எவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக பூத்துருக்குன்னு பாருங்கள். நம்ம இதுக்கு ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். இந்த ஃபாஸ்ட்டான இதில் எப்படி நம்ம செடியெலாம் வளர்க்குறதுன்னு யோசிக்கலாம். இவங்களுக்காக நீங்கள் ரொம்ப டைம்லாம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். பாருங்கள், துளசி, குரோட்டன்ஸு, இல்லை ரோஜா செடி எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், வெத்தலை செடி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாண்டிஸ் கவிதாஸ் சேனலை மறக்காமல் பாருங்கள். நன்றி.